ரெயின்போ தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சித்தர்கள் அருளிய திரிகடுக்கு சூரணம் என்பது சுக்கு, மிளகு, திப்பிலி கலவை ஆகும். சுக்கை தோல் சீவி எடுத்துக்கொள்ள வேண்டும். சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த 3 பொருளையும் சம அளவு எடுத்து லேசாக வறுத்து பொடி செய்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைத்து கொண்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவு தேன் கலந்து சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட்டால் நுரையீரல் பலப்படுத்தும். சளி, இருமல், காய்ச்சல், ஆஸ்துமா அதாவது வீசிங் போன்ற நோய்களை குணப்படுத்தும். ஜீரணமாகும் தன்மையும் இதற்கு உண்டு. இந்த மாதிரி திரிகடுக்கு சூரணம் செய்ய முடியாதவங்க நாட்டு மருந்து கடையிலையும் வாங்கி சாப்பிடலாம். திரிகடுக்கு சூரணம் செய்முறை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், போயிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.